5th Standard English, Term 3, Unit 2, The Cracked Coffee Cup. Book exercise. Let us understand. A. Fill in the blanks. 1. Teddy took his pillow as a sign of dash them. A. Giving farewell. B. Welcoming. C. Scolding. The answer is welcoming. டெடி வீட்டு வாசலில் யாரையாவது பார்த்தா உள்ளே அதோட தலையணியை எடுத்துகிட்டு போய் வாலாட்டிகிட்டே நிற்கும். ஏன் அப்படி செய்யுது? அவங்கள வெல்கம் பண்ணுற மாதிரி, வரவேற்கிற மாதிரி அப்படி செய்யுது. ஸோ த கரெக்ட் ஆன்சர் இஸ் வெல்கமிங். செகண்ட் ஒன், கனி அண்ட் டெடி வேர் இன் த கார்டன் அட் டேஷ். A. 11 AM, B. 10 PM, C. 12 noon. The answer is 12 noon. கனியும் டெடியும் அந்த கார்டனில் எத்தனை மணிக்கு போய் இருந்தாங்க? 12 o'clock afternoon கார்டனுக்கு போனாங்க. கரெக்ட் ஆன்சர் 12 noon. தேர்ட் ஒன், முத்து கலெக்டட் டேஷ் ஃப்ரம் எவ்ரி ஹவுஸ். ஃபுட், கார்பேஜ், க்ளோத்ஸ். கரெக்ட் ஆன்சர் இஸ் கார்பேஜ். ஒவ்வொரு வீட்லேயும் சேர்ற கார்பேஜ் அதாவது குப்பையை கலெக்ட் பண்ணுறது தான் முத்துவோட வேலை. ஃபோர்த் ஒன், அன்பு வாஸ் அ டேஷ் ஓல்டு பாய். A. 3 year, B. 4 year, C. 2 year. The answer is 2 year. அன்புக்கு வயசு என்ன? 2 years. ஃபிஃப்த் ஒன், கனி டுக் டெடி அவுட் ஃபார் அ டேஷ். பார்ட், வாக், ஸ்கூல். The correct answer is walk. கனி டுக் டெடி அவுட் ஃபார் அ வாக். கனி அவளோட டாக் டெடியை எங்கே கூட்டிகிட்டு போனா? வாக்கிங் கூப்பிட்டு போனா. பி. ஆன்சர் த கொஸ்டின்ஸ். ஃபர்ஸ்ட் ஒன், ஒய் டிட் கனி ரன் டு த கிச்சன்? கனி ran to the kitchen to pick up the garbage bag. கனி கிச்சனுக்கு ஏன் ஓடி போனா? அங்கே உள்ள கார்பேஜ் பேக்கை எடுக்கிறதுக்காக கனி கிச்சனுக்கு வேகமாக ஓடி போனா. செகண்ட் கொஸ்டின், வேர் டிட் கனி see the old cracked cup? கனி saw the old cracked cup near the kitchen sink. கனி ஓல்டு கிராக்டு கப்பை எந்த இடத்துல பார்த்தா? அந்த ஓல்டு கிராக்டு கப்பை கனி கிச்சனில் உள்ள சிங்க் பக்கத்தில் பார்த்தா. தேர்ட் கொஸ்டின், ஹூ வர் த கெஸ்ட் டு கனிஸ் ஹோம்? ராணி ஆண்டி அண்ட் ஹர் சன் அன்பு வேர் த கெஸ்ட் டு கனிஸ் ஹோம். கனியோட வீட்டுக்கு யாரெல்லாம் விருந்தாளியாக வந்தாங்க? ராணி ஆண்டியும் அவங்க பையன் அன்பும் வந்தாங்க. ஃபோர்த் கொஸ்டின், வாட் டிட் கனி ரியலைஸ் இன் த ஸ்டோரி? கனி ரியலைஸ் தட் எவ்ரிஒன் ஷுட் பி ட்ரீட்டட் ஈக்குவலி வித் லவ் அண்ட் ரெஸ்பெக்ட். இந்த கதையில் கனி உணர்ந்தது என்னது? எல்லார்ட்டையும் சமமாக அன்போடு நடந்துக்கணும் அப்படின்னு கனி கற்றுக்கிட்டா. ஃபிஃப்த் கொஸ்டின், டு யூ திங்க் யூ ட்ரீட் எவ்ரி ஒன் ஈக்குவலி? ஜஸ்டிஃபை வித் அன் எக்ஸாம்பிள். எஸ், ஐ ட்ரீட் எவ்ரி ஒன் ஈக்குவலி. ஐ ட்ரீட் மை ரிச் அண்ட் புவர் ஃப்ரெண்ட்ஸ் ஈக்குவலி. இது ஒரு ஜென்ரல் கொஸ்டின். நீ எல்லோரும் எப்படி ட்ரீட் பண்ணுவ அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ரிலேட்டடாக நீங்கள் எந்த ஆன்சர்னாலும் எழுதிக்கலாம். எஸ், ஐ ட்ரீட் எவ்ரி ஒன் ஈக்குவலி. நம்ம எல்லாரையும் ஒன்று போல் நடத்துவோம், எல்லாத்தையும் அன்பாக இருப்போம். அதனால் என்ன எழுதலாம்? எஸ், ஐ ட்ரீட் எவ்ரி ஒன் ஈக்குவலி. ஜஸ்டிஃபை வித் அன் எக்ஸாம்பிள். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுவேன். அவங்க ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, எல்லார்ட்டையும் சமமாக பழகுவேன். இந்த யூனிட்டில் உள்ள ரிமைனிங் டாபிக்ஸை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இஃப் யூ லைக் திஸ் வீடியோ, கிவ் அ லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.